இது கிட்டத்தட்ட யூஸ் பண்ணி ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் மிக்ஸி பார்த்திங்கன்னா ஓடுது. எங்கள் பண்ணை வீட்டில் இருந்த மிக்ஸி நான் இப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த நிலமையில இருக்குது. இப்போ வந்து இத வந்து எப்படி க்ளீன் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்ட வந்து கொஞ்சம் அங்கங்க வந்து இது போல வந்து நான் போட்டு விட்டுட்டு, நெக்ஸ்ட் நம்ம கலந்த அந்த லிக்விட வந்து நல்லா மிக்ஸி ஃபுல்லாவே நல்லா ப்ரஷ்ஷ வச்சு தேய்ச்சு குடுத்துறேன். எந்தெந்த இடத்துலாம் அப்படியே ஒரு மாரி காஞ்சு போய் அழுக்கா இருக்கோ, அந்தந்த இடத்தெல்லாம் வந்து நல்லாவே அந்த சொல்யூஷன ஊத்தி, நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு, நல்லாவே அந்த ப்ரஷ்ஷ போட்டு ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறேன்.